வணக்கம் அன்பான உறவுகளே. என்றும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் என்பி சாந்தன் அவர்கள் எழுதிய சொல்லாத காதலை வெளிப்படுத்தும் சோகமான கவிதை வரிகளினூடாக இணைந்திருக்கிறோம். எனக்குள் உணர்கிறேன் உன்னை நான், உன் குரல் ஒரு முறை கேட்டால் எனக்குள் பலமுறை உணர்வேன் உன்னை. என்று நீ அழைக்கும் போதெல்லாம் ஓடுகிறேன் தொலைபேசியோடு. இத்தனை நாளாய் உன் குரல் கேட்க அத்துணை தூரம் கடந்து வந்தேன். அத்தனை நாளும் முடிந்து போகையில் இனி உன் குரல் கேட்பேன். அத்தனை நாளும் முடிந்து போகையில் எத்தனை நாளினி உன் குரல் கேட்பேன். என் வாழ்வில் எத்தனை நாளினி உன் குரல் கேட்பேன். என் வாழ்வு பெருநதியில் காதல் நீராய் ஓடுகிறாய். பொருந்தாது என அறிந்தும் கனவிலும் தேடுகிறேன். உனக்குச் சொல்லும் அந்நாளில் என் காதல் நதியோ வற்றிவிடும். சொல்லாமல் இருக்கும் காலத்தில் தான் எனக்குள் உணர்வேன் உன்னை நான். உனக்குச் சொல்லும் அந்நாளில் என் காதல் நதியோ வற்றிவிடும். சொல்லாமல் இருக்கும் காலத்தில் தான் எனக்குள் உணர்வேன் உன்னை நான். உன்னிடம் சொல்லவும் கேட்கவும் 100 விடயம் உண்டு. உந்தன் முகம் பார்த்ததும் யாவும் மறந்து போகிறது. உன் முகம் பார்த்ததும் யாவும் போகிறது மறந்து. விந்தை சிரிப்பினிலே மயங்கி வீழ்ந்திட்டேன். எந்தைக்கும் தெரியாமல் காதல் கொண்டு விட்டேன். விந்தை சிரிப்பினிலே மயங்கி வீழ்ந்திட்டேன். எந்தைக்கும் தெரியாமல் காதல் கொண்டு விட்டேன். ஒருபோதும் சொல்லேன் உன்னிடம் காதலை, சொல்லிவிட்டால் என் காதல் மரித்து போய்விடுமே. ஒருபோதும் சொல்லேன் உன்னிடம் காதலை, சொல்லிவிட்டால் என் காதல் மரித்து போய்விடுமே. உன்மேல் காதல் நிலையாய் வந்தது, நிலையாது என்றறிந்தும் நிலவினை கெஞ்சுது. உன்மேல் காதல் நிலையாய் வந்தது, நிலையாது என்றறிந்தும் நிலவினை கெஞ்சது. நன்றி. என்பி சாந்தன் அவர்கள் பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த வரிகளை அனுப்பி வைத்தார்.